சார் குட் மார்னிங் சார். Good morning. ஆக்சுவலா நான் வந்து ஒரு யோகா இன்ஸ்ட்ரக்டர். நம்ம என்கிட்ட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேஷண்ட்ஸ் வருவாங்க. என்னதான் நம்ம யோகா பண்றப்ப கொஞ்சம் ஸ்லோவா அவங்களுக்கு ரெக்கவர் ஆகிறதுக்கு நிறைய டைம் எடுக்கும். இந்த பாயிண்ட்ஸ் வந்து எப்படின்னா, நான் சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் என்கிட்ட வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் அப்ளை பண்ணி பார்த்தேன். ஆக்சுவலா அவங்களுக்கு நீ பெயின் ஜாஸ்தியா இருந்தது. அதே மாதிரி கொரோனால இருந்து அவங்க வெளியில வந்து அதுக்கப்புறமும் அந்த பிரீத்திங் ப்ராப்ளத்துக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்ப நீங்க சொல்லி கொடுத்த அந்த பாயிண்ட்ஸ் அவங்க ரெகுலரா ஒரு 1 வீக் நான் நீங்க கிளாஸ் முடிச்சதுல இருந்தே நான் டெய்லி சொல்லி கொடுத்துட்டே இருக்கேன். அவங்க நல்ல டிஃபரன்ஸ் தெரியுது மேம். இப்ப எனக்கு மூச்சு விடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். ஒரு மாதிரி நெஞ்செல்லாம் அப்படியே ரொம்ப ஸ்டிஃபா இருந்த மாதிரி இருந்தது. இப்ப நான் ரொம்ப ஃபீல் பண்றேன் ஃப்ரீயா. அதே மாதிரி நடந்து வரப்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்ப நான் நடக்கிறதுக்கும் எனக்கு நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தேங்க் பண்ணாங்க சார். இதுக்கு கண்டிப்பா உங்களுக்கு தான் நான் தேங்க் பண்ணேன். ஏன்னா இந்த சான்ஸ் எனக்கு கிடைச்சதுனாலதான் இந்த மூலியமா அவங்களுக்கு நான் சின்ன விஷயங்களை சொல்லிக் கொடுக்க முடிஞ்சிச்சு. கண்டிப்பா அவங்க வந்து நல்ல ரிசல்ட் தான் எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. எனக்குமே ரொம்ப ஹாப்பியா இருக்குங்க சார். தேங்க்யூ ஸோ மச்.